கைஸ் வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செஞ்சால் அவனுக்கு 100 ஆயுசு இருக்குன்னு சொல்கிறோம். அது மாதிரி லாங்கஸ்ட் லைஃப் ஸ்பேனோட வரக்கூடிய டாப் 5 டாக்ஸை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க. 5th பிளேஸில் டேஷண்ட். இந்த டாகோட லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்தீங்கன்னா 12 to 16 இயர்ஸ். 4th பிளேஸில் பொமரேனியன். இந்த டாகோட லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்தீங்கன்னா 12 to 16 இயர்ஸ். 3rd பிளேஸில் சிகாகுவா. இந்த டாகோட லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்தீங்கன்னா 14 to 16 இயர்ஸ். 2nd பிளேஸில் ஷிட்ஸு. இந்த டாகோட லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்தீங்கன்னா 12 to 18 இயர்ஸ். 1st பிளேஸில் பூடில். இந்த டாகோட லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 18 இயர்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.